ஃபஸ்ட்டுக்கு நம்ம செய்ய வேண்டியது 2 ஃபிஞ்சஸை எடுத்துக்கொள்ளணும். அதாவது எப்படியும் வந்து நீங்கள் பார்த்து தான் எடுக்கணும். ஒரு 20 நிமிஷமாவது அங்கே பெட் ஷாப்பில் போய் வெயிட் பண்ணி பார்த்து எடுக்கணும். ரெண்டும் வந்து ஒன்று சண்டை பிடிக்காமலுக்கு அதில் தலையை சுரிஞ்சு விடுற மாதிரி, இதில் தலையை அதை சுரிஞ்சு விடுற மாதிரி மெயில் அண்ட் ஃபீமேல் எப்பயும் க்ளோஸாக இருக்கிற பேர்டாக பார்த்து 2 எடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து ஒரு 6 மந்த்துக்கு ஓல்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் தான் ப்ரீடிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ 6 மந்த் ஓல்டாக பார்த்து வாங்கினீங்கன்னா தான் ஓகே. அப்படியான 2 பேர்டை வாங்கி கொடுங்க. நல்லா சாப்பிடக்கூடிய பறவையாக பார்த்து, அங்கேயே இருக்கும்போது தெரியும் ஆக்டிவாக இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருக்கிறத பார்த்து வாங்குங்க. வாங்கிட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 4 to 6 days வந்து ஓப்பன் கேஜில் வைங்க. ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் ஒன்றுமே வைக்காதீங்க, ஓப்பன் கேஜில் வைங்க. 2டையும் வந்து செப்ரேட் பண்ணுங்கள். ஒன்றை வந்து தனியாகவும் மற்றது தனியாகவும் 2மே பார்க்கக்கூடிய மாதிரி, மெயில் அண்ட் ஃபீமேல் பார்க்கக்கூடிய மாதிரி செப்ரேட் பண்ணிவிட்டு சாப்பாடை கொடுங்க. நீங்கள் வைக்கக்கூடிய திணைகள்